ஒரு சத்தான கஞ்சி ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா அலசிக்கோங்க. முழு அரிசியாக இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு உடை உடச்சிக்கோங்க, இல்லைன்னா நொய்யோ குருணையோ எடுத்துக்கோங்க. அதுக்கு குக்கர் வச்சுட்டு சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு, பைத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுபட்டதும் ஊற வச்ச அரிசி எடுத்து போட்டுருங்க, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூட 10 பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் உப்பு, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு 5 விசில் விட்டுட்டு விசில் வந்த பிறகு ப்ரெஷர் போன பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். அதை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கு சூடாக இருக்கும் போதே தேங்காய் பால் ஒரு 1/4 லிட்டர் இல்லை 200 ml அளவுக்கு தேங்காய் பால் போட்டு நல்லா கலந்துட்டு சூடாக குடிச்சிங்கன்னா சளி, ஜுரம் எதுவும் வந்தாலும் சீக்கிரமாக சரியாக போயிடும். உடம்புக்கு நல்ல எனர்ஜியும் கொடுக்கும்.